ஹாய் நண்பர்களே, நான் டாக்டர் இம்சான். சளித்தொல்லையால் அதிகமாக பாதிக்கப்படுறவங்களுக்கு என்ன செய்யலாம்? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போது வந்துட்டு குளிர்காலம் தொடங்கி இருக்குது. இப்படியான நேரங்களில் சளித்தொல்லை காரணமாக அதிகமானவங்க என்ன செய்யலாம் சொன்னால் பாதிக்கப்படலாம். நாங்கள் தொடர்ச்சியாக மருந்துகளும் பாவிக்க இயலாது. ஸோ அதனால் வீட்டில் இருந்து சில மூலிகைகளை நாங்கள் சரியான முறையை பயன்படுத்துவதன் காரணமாக இந்த சளித்தொல்லை பிரச்சனையிலேருந்து நாங்கள் என்ன செய்யலாம், பாதுகாக்கலாம். உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால், இவங்களுக்கு காலையில் எழுந்த உடனே தும்முறது, மூக்கால் நீர் வடிகிறது, கண் கடிக்கிற பிரச்சனைகள், இந்த அறிகுறிகளை என்ன செய்யும் சொன்னால் இவங்களுக்கு காட்ட தொடங்கும். இந்த பிரச்சனைகளானது ஒவ்வாமை காரணமாகத்தான் ஏற்படுது. எனவே இது குளிர்காலம் வந்துவிட்டால் இந்த பிரச்சனையானது அதிகமாக காணப்படும். ஸோ இவங்க என்ன செய்யணும் சொன்னால், சில வழிமுறைகளை இவங்க கட்டாயம் தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். இந்த வழிமுறைகளை பழக்கப்படுத்தியும் கொள்ள வேண்டும். முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியது, குளிரான உணவுகளை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. நீங்கள் குடிக்கிற நீராக இருந்தாலும் கூட சற்று சுடுதண்ணி குடிக்கிறது நல்ல. இளம் சூடான நீரை நீங்கள் என்ன செய்யணும் சொன்னால் பருக வேண்டும். காலை எழுந்த உடனே உங்களுக்கு அடிக்கடி மூக்கால நீர் ஓடுற பிரச்சனை இருக்குமா இருந்தால் நீர் ஆவி பிடிக்கலாம். எங்களோட ரெஸ்பிரேட்டரி ட்ரெக்னு சொல்லுவோம், சுவாச குழாய்க்கு இது வந்துட்டு என்ன செய்யும் சொன்னால் ஒரு புத்துணர்ச்சியை, ஒரு நல்ல ஒரு ரிலீஃபை வந்துட்டு இது கொடுக்கும். நாங்கள் சுடுநீரில் வந்துட்டு அப்படி ஆவி பிடிக்கிறதால எங்கள் சுவாச குழாய்கள் இருக்கிற சின்ன சின்ன சளி பிரச்சனைகளானது நீங்கும். துளசி, மிளகு, கற்பூரவள்ளி இது மூன்றும் பார்ப்பீங்களா இருந்தால் சளி பிரச்சனைகள் காரணமாக பாதிக்கப்படுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மூலிகை. ஒரு நாளைக்கு 2 தடவை காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ 2 நேரங்கள் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால், கற்பூரவள்ளி இலைகளோட சிறிதளவு மிளகு சேர்த்து மென்று சாப்பிடலாம். 2 கற்பூரவள்ளி இலையோட 2 மிளகு நாங்கள் மென்று சாப்பிட்டாலே போதும். இந்த மிளகுக்கும் கற்பூரவள்ளிக்கும் பார்ப்பீங்களா இருந்தால் சுவாச குழாய்க்குள்ள காணப்படும் சளிகளை வந்துட்டு வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த இது 2க்கும் இருக்குது. அதே நேரம் சளித்தொல்லை ஏற்படாமலும் இது என்ன செய்யும் சொன்னால் பாதுகாக்கும். துளசி இலையையும் நாங்கள் வெற்றிலை சாப்பிடுவது போல் மென்று சாப்பிடலாம். அல்லது துளசி இலையை எடுத்து சாறு பிழிந்து இந்த சாற்றோட சிறிதளவு தேன் சேர்த்து நாங்கள் குடிக்கலாம். துளசி இலை சாறு ஒரு 15 மில்லிலிட்டர், ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து 2ஐயும் மிக்ஸ் பண்ணி இதை நாங்கள் குடிச்சு வரலாம். இரவு நேரங்களில் தூங்க செல்லும் முன்பாக நாங்கள் இஞ்சியில் காய்ஞ்ச துண்டை நாங்கள் சுக்கு என்று சொல்லுவோம். இந்த சுக்கு சிறிதளவு எடுத்து எலுமிச்சம்பழ சாறு விட்டு நாங்கள் நன்றாக அரைக்க வேண்டும். அரைச்சி இதை வந்துட்டு எங்களோட 10 போல் எங்களோட நெத்தியில் போட்டுட்டு நாங்கள் தூங்குவதன் மூலம் இரவு நேரங்களில் ஏற்படுகின்ற குளிர்களிலிருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையிலேருந்து பாதுகாக்கலாம். பெரும்பாலும் இப்படி இரவு நேரங்கள் அதிகமாக குளிர் காரணமாக மண்டையில் வந்து நிறைய பேருக்கு சளி வைக்கக்கூடும். தலைவலியானது காலை எலும்பினுடனே ஏற்படக்கூடும். இப்படியான பிரச்சனைகள் ஏற்படுவதிலிருந்து நாங்கள் இப்படி செய்வதன் மூலம் நாங்கள் பாதுகாத்து கொள்ளலாம். இதோட சேர்த்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சில உணவு பழக்க முறைகளையும் கடைபிடிக்க வேண்டும். பெரும்பாலும் ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகள் உண்பதிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். தக்காளி, கத்தரி, இறைச்சி, மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி இப்படியான உணவுகள், கடல் உணவுகள், அதிலும் குறிப்பாக இறால், கணவாய், நண்டு, கீரி மீன், சூரமீன் இப்படியான உணவுகள் அதிகமாக உண்பதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். சரி, இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரம் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க மற்றும் எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.